ஒரு தடவை போய் எடுத்தீங்க பிரபுஜி. ஆமா ஆமா ஆமா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம். ஒரு நிமிஷம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்ரமூலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதிரம் பாவினம் யன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததாசீவ பாத்திகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்வதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா வசுதே कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी सुरभानो सुदेवी प्रियमाणी हरि प्रिय वांछे कल्पतराय कृपसिंधे भसनाना भावनी वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे। ओम हरे कृष्णा. इंदुक्कु एल्लारुक्कु नमस्कारम. हरे कृष्ण. हरे कृष्ण हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण माता जी. இன்னைக்கு 16வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 16வது பதம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல அதாவது பரிஷித் மகாராஜா ரொம்ப அழகா நிறைய விதமான கேள்விதான் கேட்டு இருக்காரு இல்லைங்களா. இந்த 26வது பதம் வரைக்குமே நமக்கு ரொம்ப அழகான கேள்வி எல்லாம் கேட்கிறார். அது எல்லாருக்கும் நமக்குள்ள நமக்கு அந்த கேள்வி ஞானம் இருக்கு இல்லையா. நமக்காக பரிஷித் மகாராஜா இங்க ரொம்ப அழகா அவர்கிட்ட கேட்கிறார். எங்க ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்கிற கேள்வி மாதிரி இங்க அழகா ரொம்ப ரொம்ப அழகா வேலை கேட்கிறார். ஆனா இதே பாத்தீங்கன்னா 9 அத்தியாயத்தும் இதுக்குள்ள விளக்கம் நிறைய பகவான் கொடுக்கிறார். இத சிவகோசாமி ரொம்ப அழகா இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்கிறார். பாப்போமா, ஒன்னொன்னா பார்ப்போம். சரி, 16வது பதம் என்ன சொல்ல படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பிரமாணம் அண்டகோக்ய பாக்யாப்யந்தர பேததஹ மகதாம் சானுசரிதம் வர்ணாசிரம விநிச்சயஹ. பிரபஞ்சத்தின் உள்வெளியையும் புறவெளியையும் அவற்றின் பிரிவுகளுக்கேற்ப விளக்கவும், அத்துடன் மகாத்மாக்களின் குணம் மற்றும் செயல்களையும், மேலும் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவினர்களின் செயல்முறைகளையும் கூட தயவு செய்து விளக்குவீராக. பொருளுரை. பரீட்சித் மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்களில் சிறந்த எடுத்துக்காட்டாவார். இதனால் பகவானுடைய படைப்பின் முக்கியத்துவத்தை அறிய அவர் ஆவல் கொண்டார். விஸ்வரூபத்தின் உள்புற வெளிகளை அவர் அறிய விரும்பினார். உண்மையான அறிவை தேடுபவருக்கு இதை பற்றிய அனைத்தையும் அறிவது மிகவும் அவசியம். பகவத் பக்தர்கள் வெறும் மனோபாவங்களால் திருப்தி அடைகின்றனர் என்று சிலர் கருதுகின்றனர். தூய பக்தர் ஒருவர் பொருட்களை அவற்றின் பரிபூரணமான நிலையில் அறிய எவ்வளவு ஆவல் கொண்டுள்ளார் என்பதை இவர்கள் பரீட்சித்து மகாராஜனின் விசாரணையிலிருந்து நன்கு அறியலாம். நவீன விஞ்ஞானியால் பிரபஞ்சத்தின் உள்வெளியை கூட அறிய முடியவில்லை. பிரபஞ்சத்தை மூடியுள்ள புறவெளியை பற்றி கூற என்ன இருக்கிறது? பரீட்சித்து மகாராஜன் பௌதீக அறிவுடன் திருப்தி அடையவில்லை. மகாத்மாக்களான பகவத் பக்தர்களின் குணம் மற்றும் செயல்களை பற்றியும் அவர் விசாரித்தார். பகவானின் பெருமைகளும் அவரது பக்தர்களின் பெருமைகளும் ஒன்றாக இணைந்து
ஸ்ரீமத் பாகவதத்தின் பூரண அறிவாக உருப்பெற்றுள்ளது. குழந்தை கிருஷ்ணரின் தாய் யசோதை குழந்தை எவ்வளவு மண்ணை தின்றது என்பதை காண அவரது வாயை திறந்தாள். அப்பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம் தாயாருக்கு மொத்த பிரபஞ்ச படைப்பையும் தன் வாயினுள் காட்டியருளினார். பகவானின் கருணையால் அவரது வாயினுள் இருக்கும் பிரபஞ்சத்திற்குள் அனைத்தும் அடங்கியிருப்பதை பக்தரால் காண முடிகிறது. மனித சமூகத்தின் 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களை பற்றிய கருத்தும் இங்கு விசாரிக்கப்பட்டது. இந்நான்கு வர்ணங்களும் உடலின் 4 பகுதிகளுக்கு ஒப்பானவையாகும். உடல் உறுப்புகள் உடலில் இருந்து வேறுபட்டவை அல்ல. ஆனால் தனித்திருக்கும் பொழுது அவை வெறும் அங்கங்களாக மட்டுமே இருக்கின்றன. இதுவே வர்ணாசிரம முனையின் விசேஷமாகும். மனித சமூகத்தின் இத்தகைய விஞ்ஞான பூர்வமான பிரிவுகளின் மதிப்பை பகவானிடம் உள்ள பக்தி தொண்டினுடைய முன்னேற்றத்தின் விகிதத்திற்கு ஏற்றவாறு மட்டுமே ஆராய்ந்தறிய முடியும். ஜனாதிபதி உட்பட அரசாங்க சேவையில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் அனைவரும் மொத்த அரசாங்கத்தின் அங்க உறுப்புகளாவர். அனைவரும் அரசாங்க ஊழியர்களே. ஆனால் ஒருவரும் தனிப்பட்ட முறையில் அரசாங்கமாக இருப்பதில்லை. இதுவே பரமபுருஷரின் அரசாங்கத்தில் உள்ள ஜீவராசிகளின் நிலையாகும். பகவானை போல் உன்னத நிலையில் இருப்பதாக ஒருவரும் செயற்கையான முறையில் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் அனைவரும் பூரண புருஷருக்கு தொண்டாற்றும் நோக்கத்திற்காகவே உள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, இந்த ஸ்லோகத்துல அதாவது பிரபஞ்சத்தின் உள்ளேலையும் அதாவது புறவெளியும் அவற்றின் பிரிவுகளுக்கு ஏற்ப விளக்கவும். அத்துடன் மகாத்மாக்களின் குணம் மற்றும் செயல்களை மேலும் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளின் செயல்கள் முறைகளும் கூட தயவு செய்து விளக்குவியார் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப அழகா பரிஷித்து மகாராஜா சுகதேவ கோசாமி கிட்ட ரொம்ப அழகா சுகர் கிட்ட கேட்கிறார். இங்க நம்மளோட சில பிரபுபாதா பாத்தீங்கன்னா இதோட இந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் மூலியமா ரொம்ப அழகா நம்ம விளக்கலாம். வர்ணாச தர்மத்தையும் கொடுக்கிறார். பகவான் எப்படி பக்தர்களுக்கு என்ன மாதிரி அவரு தொண்டு பண்றார், எப்படி பகவான் எப்படி மற்றவங்களை வழி நடத்துறார், அதாவது அந்தந்த ஆத்மாக்களை பகவத் பக்தர்களை எப்படி வழி நடத்துறான்றது சில பிரபுபாதா நமக்கு இது ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா? சரி, இந்த பதம் நமக்கு என்ன மாதிரி எடுத்து கொடுக்குது, யாராவது சொல்ல முடியுமா? இந்த பிரபஞ்சம் உள்வெளியும் புறவெளியும் அவற்றின் பிரிவுகளுக்கு ஏற்ப விளக்கவும் அப்படின்றார் அவர் கேட்கிறார். இது இந்த ஒரு லைனுக்கு மட்டும் யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபஞ்சத்தின் உள் வெளினா அந்த ஆன்மீக உலகத்தை குறிக்குதா பிரபு? புறவெளிங்கிறது இந்த பிரபஞ்சம் பௌதிக உலகம். இதனுடைய பிரிவுகளுக்கு ஏற்ப அதுக்கு ஏற்ப விளக்கம் வேணும் அப்படியா பிரபு? ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே ஓகே. ஏன்னா நம்ம ஏற்கனவே நீங்க 9ஆம் அத்தியாயம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு போயிருக்கீங்க. ஆமா பிரபு, எல்லா பிரபந்தங்களும் என்கிட்ட முத்துக்கள் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமா ஆமா. அத்துடன் மகாத்மாக்களின் குணம் மற்றும் செயல்களையும் மேலும் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளை செயல்முறை கூட தயவு செய்து எனக்கு விளக்கங்கிறார். எத்தனை 3 கொஸ்டின் கேட்கறாரு இல்ல, உள்வெளியும் சரி புறவெளியும் சரி அவற்றின் பிரிவுக்கேற்ப விளக்குன்றார். இப்போ உள்வெளியும் சொல்லும் போது புறவெளி நம்ம அஷ்டாங்க யோகத்துல இதை பத்தி படிச்சிருக்கிறோம். பகவான் ரொம்ப அழகா ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகத்துல பகவான் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உள்வெளியும் சொல்லும் போது புறவெளியும் அவற்றின் பிரிவுக்கு ஏற்ப அப்படின்றார். அதுக்கு தகுந்த மாதிரி. அத்துடன் மகாத்மாக்களின் குணம் சொல்றாரு. மகாத்மான்றது அதாவது பகவத் பக்தர்களை குறிக்கிறார் இங்க. மற்றும் செயல்களையும் சொல்றார். மற்றும் குணம் மற்றும் செயல்களின் மேலும் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகள் அப்படின்றார். சமூகம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆன்மீக பிரிவினரும் செயல்முறைகளும் கூட தயவு செய்து விளக்கணும். எத்தனை கொஸ்டின் பாருங்க, ரொம்ப அழகான 3 விதமான பாத்தீங்கன்னா கேள்விகள் கேட்கிறார். சமூக பிரிவுனா பிராமணர் அந்த இது பிரபு இல்லையா பிரபு? அது வர்ணாச தர்மம். ஆமா, வர்ணாசத்தையும் கேட்கிறார். அதான் முக்கியமான வர்ணம் பற்றி ஆசிரமம் பற்றி ஆசிரமம் பற்றியும் கேட்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உள்புறம் வெளிப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரிதான் இந்த குணங்களும் அமையுது நமக்கு இல்லைங்களா?
வெளிப்புறம் உள்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி குணங்கள் அமையுது. அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி வர்ணங்கள் அமையுது. பிறப்பால் பிறந்தது அது பக்கம் இருக்கட்டும், அது வந்து புண்ணியம், அது புண்ணிய பலன் அது. ஆனா நம்ம செயலால என்ன குணம் அமையுது அப்படின்றத 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. பரிசித்த மகராஜ் அதுலயும் கொஸ்டின் கேட்கிறார், 10ஆம் அத்தியாயத்திலயும் கொஸ்டின் கேட்பார், ரொம்ப அற்புதமா கேட்பார். இப்ப நம்ம சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அதாவது பகவான் வேதங்களை கொடுக்கும் போது இந்த சம்பிரதாயங்கள்லாம் உருவாக்கும் போது எப்படி கட்டமைக்கப்பட்டிருந்தது. இப்ப இருக்கிறது கால நேரம் வேற, இப்ப இருக்கிறது வேற. இப்ப என்ன ஆன்மீக சட்டமும் இல்லை, இந்த பௌதிக சட்டமும் ரெண்டுமே ஒன்னாவே இல்லை. பௌதிக சட்டம்ன்றது கவர்மெண்ட் போற லா அண்ட் ஆர்டர். இப்ப நம்ம ஆன்மீக சட்டத்துல துளி கூட சம்பந்தம் இல்லாம இருக்கு இப்போ உள்ள சட்ட திட்டங்கள். அதனால நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே மாறி இருக்கு. ஆனா நமக்கு அதான் நமக்கு ஆன்மீகத்துல போகிறது ரொம்ப கடினமா இருக்கு நிறைய பேருக்கு. இப்ப நம்ம பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வச்சு கோயிலுக்கு வாங்கப்பா, இங்க வாங்கப்பா, இது போய் செய்யுங்கப்பா, செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னா அந்த பௌதிக சட்டம் நமக்கு சூட்டபிளா இல்லை, நம்ம ஆன்மீக சட்டத்துக்கு சூட்டபிளா இல்லை. நிறைய சட்டங்களை மாத்தி வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் சரி பண்ணணும்னா நம்ம எல்லாருமே ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை வேதங்களை படிச்சு உள்வாங்குறது மட்டும் கிடையாது, படிக்கிறது மாத்திரம் கிடையாது, அது நம்ம செயல்ல கொண்டு வரணும், நம்ம வாழ்வியல கொண்டு வரணும். அப்பதான் அதை பூர்ண அடைய முடியும் இல்லைங்களா. அப்பதான் நம்ம அது கரெக்டா பண்ண முடியும். நம்ம படிச்சுட்டு போயிட்டு நம்ம கிளாஸை விட்டு வெளியே போயிட்டு, கோயிலை விட்டு வெளியே போயிட்டு, சேவா விட்டு வெளியே போயிட்டு பண்ணா வேற மாதிரி நேர்மாரியா போகக்கூடாது இல்லைங்களா. அதுதான் நமக்கு அது அப்படி பண்ணனா நம்ம அதர்மத்தை தான் கொண்டு போயிடும். வேதம் படிச்சும் புண்ணியம் கிடையாது. அப்ப நம்ம எல்லாமே மித்தியாசார நிலையில் தான் போயிடுவோம் இல்லைங்களா. சரி, இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம் பார்க்கலாம். எப்படி நமக்கு பகவானுக்கிட்ட பக்தி கொடுக்க முடியும் அப்படி, அதான் மகாத்மாக்களை குணம் மற்றும் செயல்களை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம். இது ஹைதராபாத்ல பாத்தீங்கன்னா ஹைதராபாத் சொல்றாங்க இல்லையா, ஜெகதராபாத் அந்த இடத்துல ஒரு நகரம் இருக்கு. ஆனா அந்த இடம் எப்பவுமே நீர் ஆதாரம் உள்ள இடம் தான் அது. அங்க ஒரு என்ன சொல்றது, ஒஸ்மான் சொல்லிட்டு ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது, ஒஸ்மான் சாகர்னு சொல்லுவாங்க அந்த ஏரி, அந்த ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த ஆறு ஒட்டினா மாதிரி பாத்தீங்கன்னா சிலிக்கூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு, சிலிக்கூர் கிராமம். இன்னைக்கும் போனீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோவில் அங்க இருக்கு. அங்க பகவானுடைய கோவில் ஒண்ணு இருக்கு. ஏன்னா வெளிநாட்டுக்கு போறவங்க எல்லாமே அந்த கோவில போய் தான் பூஜை பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன்னா அது பேரே விசா பாலாஜின்னு சொல்லுவாங்க. விசா, வெளிநாட்டுக்கு போறவங்க அங்க போனாங்கன்னா பாலாஜியை தரிசிச்சாங்கன்னா உடனே விசா கிடைச்சிடும். ஸோ அதுதான் விசா பாலாஜின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள அது ரொம்ப ஃபேமஸான கோவில், அந்த காலத்து கோவில் அது. ஸோ அந்த கோவிலுக்கு ஏன் அந்த மாதிரி பேர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மகாத்மாவனால. அது யாருன்றதை நம்ம பார்ப்போம். ஒரு விவசாயி அந்த ஊர்ல ரொம்ப அழகா சிறப்பா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பகவானுடைய அனனிய பக்தர் தான் அவரு. அவர் என்ன பண்ணுவார்னா விவசாய நிலத்துல போன உடனே எழுத்தறிவு இல்லை, அதாவது கல்வி ஞானம் கம்மி அவருக்கு. இருந்தாலும் பகவானுடைய பக்தி அவருக்கு, பகவானுடைய அனனிய பக்தர் அவர், பகவத் பக்தர். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் என்ன பண்ண, விவசாயம் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா அங்க களை எடுக்கும் போதும் சரி, அப்புறம் விதை வைக்கும் போதும் சரி, ஏர் உழும் போதும் சரி, ஏர் உழும்போது பகவான் நாமத்தை சொல்லுவார், களை எடுக்கும் போதும் பகவான் நாமத்தை சொல்லுவார், விதை போடும் போதும் பகவான் நாமத்தை சொல்லுவார். அந்த தோட்டத்துல எங்க கால் வச்சு நடக்கிறாரோ அந்த இடத்துலாம் பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருப்பார். கல்வி ஞானம் இல்லாதவர், ஆனா பகவான் மேல அனநிய பக்தி அவருக்கு. எது செஞ்சாலுமே அந்த தோட்டத்துல எது செஞ்சாலுமே அது மாதிரி. அதே மாதிரி அங்க விளையிற காய்கறிகளும் சரி, தானியங்களும் சரி, அதுல கொண்டு போய் முதல்ல திருவேங்கடனை போய் கொடுத்துட்டு வந்துருவார். அதுல முதல்ல இது கொடுத்து போய் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா தான் மற்ற வேலை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் விற்கிறது, அதாவது கடையில போய் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவார். முதல்ல பகவானுக்கு அது கொடுத்துட்டு தான் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அனனிய பக்தர் அவர். ஸோ அந்த காலகட்டத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாளாக அவருக்கு உடம்புலாம் சோர்வு அடைய ஆகுது. ஏன்னா வயசாவது இல்லையா, கர்மங்களாச்சே, அந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் குணம் அந்த உடலும் அமையும். அந்த உடல் தளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவர் எப்பவுமே அந்த அறுவடை பண்ணும் போதும் சரி, காய்கறிகளை இது பண்ணும்போதும் சரி, கொண்டு போய் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் அந்த செய்ய கொடுப்பாரு. அவர் இப்ப போக முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்கு, உடல் வேற ப்ராப்ளம் கொடுத்துருக்கு. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. நான் பகவானை தரிசிக்க முடியல, கொண்டு போய் தானியத்தையும் கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டே அப்படியே தூங்கிடுறாரு. அப்போ தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்து ட்ரை பண்றாரு. அப்போ ஒரு உருவம் அவரை தட்டி எழுப்புது.
டேய் எழுந்துடுறா எழுந்துடுறா அப்படின்னு சொல்லி எழுப்புது அவர். அவர் என்ன பண்றாரு, எழுந்துருனோன்னா எழுந்துக்க பார்த்தா ஒரு ஒலி மட்டும் கேக்குது, கண்ணை திறந்து பாக்குறாரு, உடம்பு சரியில்லை வேற அவரு உடல். அதே அப்படியே நினைச்சு அப்படியே கவலைப்பட்டு அப்படியே படுத்துருக்காரு. எழுந்தோடனே ஒரு உருவம் தெரியுது. தெரிஞ்ச உடனே பார்த்தா ஒரு மாதிரி மங்களா இருக்கு அவர் கண்ணுக்கு. கண்டுபிடிச்சிட்டாரு, சரி பகவானே வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு, நீங்க என்ன தேடி வந்தீங்க, நாள உங்களை தேடி வரணும், நீங்க எதுக்கு என்ன தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ அதுக்கு பகவான் சொல்றார், நான் நீ என்னுடைய பக்தன் இல்லையா, நீ என்னுடைய பக்தன் இல்லையா, பக்தனுக்கு எதானா நான் விடுவனா, அதனால நீ என்ன வந்து பார்க்கணும் அவசியமே இல்லை, நான் உனக்குள்ளேயும் இருக்கிறேன், உன்னை சுத்தி அருவ பிரம்மமாவும் இருக்கிறேன் நான், அதனால நீ கவலைப்படாத, நீ அவ்வளவு தூரம் வரணும் அவசியம் இல்லை. இப்ப பெங்களூர்ல இது ஹைதராபாத்ல இருந்து அந்த சித்தூர்ல இருந்து அங்க திருப்பதிக்கு வரதுக்கு எவ்வளவு லாங் இல்லைங்க, அவருக்கு வரது கஷ்டம் இல்லையா. அதனால இங்க உன்னுடைய வயக்காடு பக்கத்திலேயே ஒரு சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சிவலிங்கம் பக்கத்துல ஒரு புத்து ஒண்ணு இருக்கும், அந்த புத்துக்குள்ளார ஒரு விக்கிரகம், நான் விக்கிரகமா இருக்கிறேன், அந்த விக்கிரகத்தை எடுத்து வழிபாடு பண்ணு, கோவில் கட்டி வழிபாடு பண்ணு அப்படின்னு வந்து பகவான் வந்து அவருடைய சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் கூட்டம் போயிட்டு சிவலிங்க பக்கத்துல இருக்கிற அந்த புத்துக்கிட்ட போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க வந்து ஒரு புத்து இருக்குது, கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கடப்பாறை கொண்டாந்து குத்தி இது பண்றாங்க. கடப்பாரத்து குத்தின உடனே பார்த்தா அது உள்ள இருந்து ஒரு பிளட்டா வருது. உடனே நினைக்கிறாங்க, நம்ம தவறாம நம்ம கடப்பாரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, கொஞ்சம் அதுக்கு பால் எல்லாம் ஊத்துறாங்க, அந்த புத்துக்குள்ளார பால் எல்லாம் ஊத்துறாங்க. ஊத்திட்டு அதை சாந்தப்படுத்திட்டு ரத்தம் நின்றுச்சு. உடனே என்ன பண்றாங்க, அந்த கலைக்கிறாங்க, எல்லாம் கையால வச்சு கலைச்சி எடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா விக்கிரகம், ரொம்ப அழகான விக்கிரகம் அது. இன்னைக்கு அந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மல் சைஸ்ல தான் இருக்கும். அந்த விக்கிரகத்தை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா பகவானுக்கு அடிவாரத்துல, அதாவது திருவடி அவருடைய கமலபாதங்கள் பக்கத்துல ஸ்ரீதேவி இருக்கிறாங்க, பூதேவி இருக்கிறாங்க, 2 பேருமே எழுந்திருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்பவும் பிரதிஷ்டைப்பட்டு நல்லா வந்து அந்த கோவில் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி ரொம்ப அழகா. இது வந்து பாத்தீங்கன்னா 600 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. இந்த கோவில் 600 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கோவில் அது. அங்க வந்து திராட்சை தோட்டம் நிறைய இருக்கும், அந்த ஊரை சுத்தி திராட்சை தோட்டம் தான் நிறைய இருக்கும். ஹைதராபாத்னாவே திராட்சை, ஹைதராபாத்ல இது அப்படிலாம். ஸோ அங்கே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு எல்லாருமே அந்த கோவில்ல வந்துதான் வந்து எந்த ஒரு விவசாயம் பார்க்குறவங்களும் அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து அங்க வந்து பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணிட்டு தான் மற்றது மார்க்கெட்டே கொண்டு போவாங்க. ஸோ அந்த நிலை இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவரு விசா பாலாஜின்னு சொல்லிட்டு அந்த கோவில் பேர் இன்னைக்கு இருக்கு, ரொம்ப பிரசித்தி. ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய, அதாவது அனநிய பக்தியில போறவங்க பகவானே நம்ம கிட்ட வருவார், அவங்க தான் மகாத்மான்னு சொல்ல வர்றாரு. மகாத்மகள்னு யாரு, பகவானுடைய பக்தர்கள், அனநிய பக்தர்கள். அவங்க என்ன மாதிரி, அவங்க கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் கலங்கி நின்னாவே போதும், உடனே பகவான் வந்துருவார், ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு இல்லைங்களா. சோ அது இது ஒரு செயலா. கரெக்டா லொகேஷன் எது பிரபுஜி அந்த கோயில்? பிரபுஜி அதாவது ஹைதராபாத்துக்கும் அந்த செகந்திராபாத்துக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சிலுக்கூர்னு ஒரு ஊர் இருக்கு. சிலுக்கூர் ஒரு சின்ன கிராமம் தான், அது நல்லா பெருசா இருக்கு, ஒரு நல்ல பெரிய பட்டணமா இருக்கு. ஆந்திராவா? ஆமா, ஆந்திரா. சரி. சிலுக்கூர்னு அது ரொம்ப ஃபேமஸான கோவில். அது பாண்டரங்கனுடைய பக்தர்கள்லாம் வந்து அங்க ரொம்ப இது பண்ணுவாங்க. அந்த கோவில யார் போய் இது பண்ணாலும் சரி, அது இது பண்ணுவாங்க. அந்த ரொம்ப ஃபேமஸான கோவில் அது. ஹைதராபாத் முன்னே வருது, ஹைதராபாத் போற வழியில முன்னே வருது. ஆமா சிலுக்கூர். சரி. இப்போ சமூகம் மற்றும் ஆன்மீக பிரிவுகளின் செயல்முறைகளை கூட தயவு செய்து விளக்குவீர்கள் அப்படின்னு. சமூக மற்றும் ஆன்மீக, சமூகம் சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம், நம்மளுடைய 4 வர்ணங்கள் சொல்றோம். அந்த 4 வர்ண ஆன்மீக பிரிவுகளின் செயல்முறையை கூட தயவு செய்து விளக்குன்றார். அது நம்ம என்னன்னு புரிஞ்சு அடையுது, நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. சமூகம் மற்றும் ஆன்மீக பிரிவுகளின் செயல்முறைகளை கூட தயவு செய்து விளக்குன்றார். அப்ப நம்ம என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அதை சொல்ல முடியுமா யாராவது? கடமைகள் அவங்க அதை எப்படி செய்யணும் அப்படிதான் அதுதான் பிரபுஜி செயல்முறைகள். ஹரிபோல் பிரபு, ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அவ்வளவுதான்.
சமூக மற்றும் ஆன்மீக பிரிவினின் செயல்முறைகளை. அப்பனா செயல்முறைகள்னா ஆன்மீக செயல்முறைன்னு ஒண்ணு இருக்கு. எப்படி ஆன்மீக செயல்னா பக்தி தொண்டு, பக்தி தொண்டு, பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டு. பக்தி தொண்டு அது வந்து அது ஒரு இது பக்தி தொண்டா செய்தாலும் இருக்கலாம். பக்தியோட செய்யணும். பக்தி தொண்டுன்னு ஒண்ணு எடுத்துக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம கீதையில படிச்சிருக்கிறோம். அதாவது 3வது அத்தியாயத்துல ஏன்னா நிறைய அடைக்க மாட்டேங்கிறான் தலைவலியா செய்யணும். கீதையில வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல பகவான் கொடுக்குறாரு, ரொம்ப அழகா கொடுக்குறாரு. என்ன மாதிரி கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய கடமையை நாம செய்யறோம். வர்ணாச தர்மத்துல 2வது கொடுக்குறார். 3ல என்ன சொல்றாருன்னா நம்மளுடைய கடமையை செய்யணும்னு சொல்ல வர்றார். அது யாக சக்கரம் மூலியமா சொல்ல வர்றார். யாக சக்கரம் சொல்லும் போது ஒரு பிராமணனா என்ன செய்யணும், ஒரு சத்திரியனா என்ன செய்யணும், ஒரு வைசிய சூத்திரன் என்ன செய்யணும், அவன் கடமையை அவன் கரெக்டா பண்ணணும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். தன்னுடைய கடமையை சரிவர பகவானை மையப்படுத்தி செய்யற செயல் தான் வந்து ஆன்மீகம். நம்ம தாய்க்கு தந்தைக்கு செய்யற கடமை, சகோதரனுக்கு செய்யற கடமை, சகோதரிக்கு செய்யற கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை, இது எல்லாமே பகவானுக்கு செய்யற கடமை. இதுதான் ஆன்மீகம் இல்லைங்களா? ஏதோ குழந்தை பெற்றோம் வேத சாஸ்திரங்களில் இருக்கிறபடி. ஆமா, வேத சாஸ்திரம் சாஸ்திரம் அதுதான் சமூகம். அதுதான் அந்த சமூகம் மற்றும் ஆன்மீக ரொம்ப அழகா கொடுக்குறாருங்க. கோசாமி ரொம்ப அழகா கொடுக்குறாரு. சுகதேவ சுவாமி ரொம்ப அழகா விளக்கம் கொடுப்பாரு. 9வது அத்தியாயத்திலாம் படிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். 10ல எல்லாம் படிச்சு ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவினின் செயல்கள் முறையை கூட தயவு செய்து இல்லைங்களா? எவ்வளவு சாராம்சம் பாருங்க. இந்த இதுல வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை கூட படிக்கலாம் பாத்துங்களேன். சோனான்னு சொல்லிட்டு ஒரு முடி தீர்த்தம் ஒருத்தர் இருக்கிறார். அதாவது முடி வெட்டுறவர். அவர் பேரு சோனா. நவதீர்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அவர் ஊர் வந்து பாத்தீங்கன்னா அவந்தி ஒரு சின்ன கிராமம் தான் அது. இதுவும் ஆந்திர பிரதேசம் தான் இருக்கு. அங்க அவர் வந்து பாண்டுரங்கனோட தீவிர பக்தர். அவர் பகவானுடைய தீவிர பக்தர். அப்போ ஒரு நாள் இருக்கும்போது அவர் வீட்டுல மாலை நேரத்துல அரண்மனையில இருந்து காவலாளி வராங்க. வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு மன்னர் காலையில 8 மணிக்கெல்லாம் வர சொல்லியிருக்கிறாரு. சவரம் பண்ணணும், அவருக்கு பண்ணணுமா, நீ உடனே காலைல 8 மணிக்கெல்லாம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே சோனா என்ன பண்றாரு, சரி காலைல தானே 8 மணி தானே வந்துடலாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் என்ன பண்றாரு, மறுநாள் காலைல போயிட்டு ஒரு அதிகாலையில போய் குளிச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அவர் இஷ்ட தேவனை பாண்டுரங்கனை போய் தியானம் பண்ண ஆரம்பிச்சார். வீட்டுல உட்காந்துட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சார். அந்த தியானத்துல ஈடுபட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா மன்னர் சொன்னதை அவருக்கு மறந்துட்டு அவர் பாட்டு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்புறம் அங்க மன்னர் பார்த்தா உக்காந்துனுக்கிறார், கோவப்பட்டுனுக்கிறார். என்னடா 8 மணிக்கு ஒரு மன்னர் வர சொன்னான்னா அவன் 7:30 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கணும், தேவையில்லையா? நான் காத்துன்னு இருக்கேன், அவன் ஒன்னும் வரல. அவன் என்னதான் பண்றான், அவன் வரானா இல்லையா? போய் ஆள் அனுப்பிச்சு விடுறாரு. உடனே அங்க போய் அந்த வீட்டுல போய் பார்த்தா அவங்க மனைவி சொல்றாங்க, வந்திருக்க காவலாளி தெரிஞ்ச உடனே அவர் உள்ள தியானத்துல இருக்கிறார், அவர் எப்படி எழுப்ப வேண்டாம், அதனால அவர் இல்லைன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மான்னு சொல்லிட்டு, அவர் இல்லைங்க, வீட்டுல இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவலாளிங்க வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு சரி இப்படியே போனா மன்னர் சத்தம் போடுவாரு, யாரையாவது ஒருத்தனை கூட்டும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, முடி வெட்டுறவனை யாராவது கூட்டும் போவோம்னு சொல்லிட்டு பூனான்னு சொல்லிட்டு ஒரு முடி வெட்டுறவரை கூட்டும் போறாங்க. கூட்டுமே மன்னர்கிட்ட நிறுத்துறாங்க. எங்கடா சேவனா, எங்கடா இவன் வந்திருக்கான், யாரா அது அப்படின்னு. இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு. அவரு வீட்டுல இல்லைங்க, வெளியே போயிருக்கான்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்படியா, அவனை சரி அவன் முதல்ல அவன் தலையை வெட்டி எடுத்துனுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா பேசுறாரு. அவன் எவ்வளவு திமிர்றான், ஒரு மன்னர் சொல்லி கூட வராம அந்த மாதிரி அவன் தலையை வெட்டி எடுத்துனுவாடா அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டளையிடுறாரு. அது சொல்லும் போது சரி நீயா வந்தல, சரி நீயா சவரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. உட்காரும் போது பாத்தீங்கன்னா அதுக்குள்ளார சோனா ஓடிடுறான். சோனா உள்ள ஓடிடுறான். ஓடியாந்த உடனே ஐயா கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி மன்னர் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா சோனா வந்து ரொம்ப அழகா முடிவெட்டுறவன், ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவன் மேல ஒரு சின்ன பிரியம் இருக்கு அவருக்கு, மன்னருக்கு. சரி உடனே இல்லை, சரி வா, சரி வந்து வந்துட்டல, சரி உட்காரு, நான் இவ்வளவு நாள் வேற மாதிரி கோவப்பட்டு இருந்தேன், சரி வந்துட்டு உட்காரு. உட்காந்துட்டு என்ன பண்றாரு, அவர் சோனா என்ன பண்றாரு, அவரு தண்ணி தெளிக்கிறாரு அவர் மேல. அவர் முகத்து மேல தண்ணி தெளிச்சு சவரம் பண்றதுக்காக ரெடி பண்றாரு. அந்த தண்ணி தெளிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருடைய வாசனை
அதோடைய ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது மன்னருக்கு. இது வரைக்கும் இல்லாத ஸ்மெல், அந்த மாதிரி ஸ்மெல் இருந்தது அவர் மேல, அந்த தண்ணியில. அது இல்லாம அவருடைய கை, சோனாவுடைய கை இதுல பட்ட உடனே, கணத்தெல்லாம் பட்ட உடனே ஒரு மாதிரி உடம்பு சிலுக்குது அவர் மன்னருக்கு. உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் மேல ஒரு ஸ்மெல்லு, நல்ல ஸ்மெல் அடிக்குது. உடனே கேட்கிறாரு மன்னர், என்ன சோனா, உன் மேல ஒரு மாதிரி வித்தியாசமான ஸ்மெல் இருக்குது. ரெண்டாவது உன் கை பட்ட உடனே எனக்கு உடம்புலாம் ஒரே சிலுக்குது சோனா அப்படின்னு. என்ன சாமி கும்பிட்டு வந்தியா, பகவானை தரிசித்து வந்தியா அப்படின்னு. ஆமா பிரபு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி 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 அப்படின்னு. அப்புறம் என்ன பண்றாரு, அந்த சவரம் பண்றதுக்கு தண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா கோப்பையில, அந்த தண்ணி கீழே இருக்கு, டேபிள் பக்கத்துல இருக்கு. அதுல பாக்குறாரு மன்னர். பார்த்தா எம்பெருமானே நீ கண்ணபிரான் காட்சி கொடுக்கிறாரு. அந்த காப்பு, அந்த எப்படி நம்மளுடைய தாயாருக்கு, யசோத தாயாருக்கு பகவான் வாயை திறந்தா உலோகமே தெரியுற மாதிரி, அந்த தண்ணியில வந்து அந்த குடியில பகவானே வந்து இவருக்கு சவரம் பண்றாரு. அவருக்கு பார்த்துட்டோன்னு அப்படியே தட்டிச்சு போய் நிக்கிறார் மன்னர். அதுதான் உடனே அப்படியே மன்னர் கண்ணுல இருந்து அப்படியே ஜோல ஜோலியா தண்ணியா வருது. இது பகவானா இல்ல சோனையா, யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தகைச்சு போய் நிக்கிறார். அப்புறம் உடனே சோனா சொல்றான், இல்ல இல்ல நான் தான் வந்திருக்கேன், நீ என்ன இதா பண்ணி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி, ரொம்ப நல்லா இருந்தது உன்னுடைய இன்னைக்கு உள்ள, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது கண்ணபிரானே காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்த எனக்கு சவரம் பண்றதே கண்ணபிரான் வந்து இப்போ கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த பாண்டரங்களே வந்து இறங்கி பண்ண மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு. இல்ல இல்ல நான் தான் சோனா தான் வந்து சொல்லிட்டு, அவன் என்ன பண்ண, சரி ஒரு 5 பொற்காசுகளை கொடுத்துட்டு சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு, வழியா அனுப்பிச்சிட்டு போறார். எழுந்து நடக்க உள்ள போறார். உடனே சோனா ஓடியாடுறான். வந்தது பகவான் தான். திருப்பி என்னடா இப்பதான் வந்தேன், இப்பதான் சேவ் எல்லாம் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், இப்ப திருப்பி நிக்கிறேன்னு. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, நானே வந்து இன்னைக்கு சவரம் பண்ணதுல ரொம்ப வித்தியாசமா இருந்ததுடா. ரொம்ப இருந்தது. நானே 5 கொடுத்தது, 5 வராகம் கொடுத்ததே கம்மி, இன்னொரு 5 வராகம் கொடுக்கலாம் நானே பிளான் பண்ணிது. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன், வா அப்படின்றாரு. இல்ல இல்ல நான் ஆக்சுவலா நான் இப்பதான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி. அப்பதான் மன்னருக்கு தகைச்சு போயிட்டார். அப்பதான் மன்னர் வந்து சொல்றாரு, அப்போ அவர் நினைக்கிறார், எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். பகவானை உள்வாங்கி நாம பகவானுக்கு பக்தி கொடுத்தோம்னா நமக்காக அந்த வேலையை செய்வார். நமக்காக வந்து எல்லா விதமான கடமையும் செய்யறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த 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 அவிந்தி ஊர்ல வந்து அந்த, அதாவது சர்வம் பண்ற தொழிலாளிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாண்டரங்கள கோயில போய் முதல்ல வந்து அவங்கதான் ஃபர்ஸ்ட்ல வந்து அந்த கோயிலுள்ளே போய் செய்வாங்க. ஏன்னா இத்தனைக்கும் அவங்கள கீழ் ஜாதின்னு சொல்லுவாங்க. முடிவற்றையாளெல்லாம் பார்த்து உள்ள விட மாட்டாங்க. அந்த கோவில்ல அவங்க போய் தான் பூஜையே பண்ணுவாங்க ஆரம்பம். இது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் சமூகம். இதுதான் சமூகம் மற்றும் ஆன்மீக பிரிவின் செயல்முறைகள் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, 17 என்ன சொல்ல வர்றாரு பாப்பாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? 7 மொழிபெயர்ப்பு. சிருஷ்டியில் உள்ள வெவ்வேறு யுகங்களையும் அவற்றின் ஆயுட்காலத்தையும் தயவு செய்து விவரிக்க வேண்டுகிறேன். அத்துடன் வெவ்வேறு யுகங்களில் அவதரிக்கும் பகவானின் வெவ்வேறு செயல்களை பற்றியும் கூறுவீராக. பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆதி புருஷரான முழுமுதற் கடவுள் ஆவார். பரம புருஷரின் அனைத்து அவதாரங்களும் அவரிலிருந்து வேறுபடாதவர்களாக இருப்பினும் அவர்கள் அந்த பரம புருஷரிலிருந்து தோன்றுபவர்களே ஆவார். பகவானின் அவதாரங்களை சாஸ்திர பூர்வமாக உறுதிப்படுத்துவதற்காக அவர்களின் வெவ்வேறு செயல்களை பற்றி கற்றறிந்த மகாமுனிவரான சுகதேவ கோஸ்வாமியிடம் பரீட்சித்து மகாராஜன் விசாரித்தார். பரீட்சித்து மகாராஜன் சாதாரண மனிதனைப் போல் பகவானின் அவதாரத்தை மிகவும் மலிவான முறையில் ஏற்றுக்கொள்ளக் கூடியவர் அல்ல. மாறாக வேத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டு சுகதேவ கோஸ்வாமியை போன்ற ஒரு ஆச்சாரியரால் உறுதி செய்யப்பட்ட அறிகுறிகளின் மூலமாக பகவானின் அவதாரத்தை ஏற்க அவர் விரும்பினார். பகவான் ஜட இயற்கையின் விதிகளுக்கு கட்டுப்படாமல் தமது அந்தரங்க சக்தியின் வாயிலாக அவதரிக்கிறார். அவரது செயல்களும் அசாதாரணமானவையே. பகவானும் அவரது செயல்களும் உன்னதமான மட்டத்தில் இருப்பதால் அவ்விரண்டும் முற்றிலும் ஒன்றானவை என்பதை ஒருவன் அறிய வேண்டும். இவ்வாறாக பகவானின் செயல்களை பற்றி கேட்பது என்பது அவருடன் நேரடியாக உறவாடுவதையும்
அவருடன் நேரடியாக உறவாடுவது என்பது ஜட களங்கத்திலிருந்து தூய்மை அடைவதையும் குறிப்பதாகும். இக்கருத்தை நாம் முன்பே விவரித்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அழகா வந்து சுசீல் யாகங்களையும் சொல்லி அவற்றின் வெவ்வேறு ஆயுட்காலத்தையும் தயவு செய்து விரிவாக வேண்டுகிறேன் என்றார். இங்க ஒரு கொஸ்டின் கேட்கிறார். அத்துடன் பாருங்க, பல்வேறு யுகங்களில் அவதரிக்கும் பகவானின் வெவ்வேறு செயல்களை பற்றியும் கூறுங்க. இப்ப இந்த இடத்துல 2 விதமான கேள்விக்கு கேட்டிருக்கார் பரிசித்து. ஆனா அது கோசாமி வந்து சுகதேவ சாமி வந்து ரொம்ப அழகா அதுக்கு வந்து 9ஆம் அத்தியாயத்திலையும் 10லயும் கொடுக்குறாரு. 10ல் தான் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு, 9 இல்ல 10ல கொடுக்குறாரு. அத்தியாயத்தோட விளக்கத்துல பகவானுடைய அதாவது யோகமாயா சக்தியில் தான் பகவானே அவதாரம் கொடுக்குறாரு. ஒரு அவதாரம் கொடுத்துருக்காரு. ஏன்னா பிரம்மாவுக்கு பத்தி உங்களை பத்தி எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு எல்லாருக்கும் பிரம்மாவுடைய அந்த ஈகோ, பிரம்மாக்கே அந்த ஈகோ இருக்கும்போது நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. நம்மளாம் ஏமாத்தோம். பகவானே வந்து என்னன்னா, நீ எனக்கு பகவான் இல்லப்பா, என்னை ஏமாத்துறப்பா, பொய் பேசுறப்பா, அப்படி இப்படின்னு நான் பகவானே நமக்கு சொல்ல சொல்லுவோம். அந்த மாதிரி யுகம் இது கலியுகம். இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மூதேவி, பூதேவி, அப்புறம் வந்து நிலதேவி அப்படின்னு 3 பேர் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கோவிலோட தலைவாசல்ல வந்து அந்த 3 தேவிகளும் இருப்பாங்க. முக்கியமா அதுதான் வந்து வாசப்படி தாண்டும் போது பூதேவி கை தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீலதேவி வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இருப்பாங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா பூதேவி இருப்பாங்க. சரி, இந்த 3 தேவி இருப்பாங்க. 3 தேவியிலும் நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது அந்த தலைவாசல் படியில கும்பிடக்கூடாது, கை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. ஓகேங்களா? சோ இவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி சாஸ்திரம் அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோம்னா, கொஞ்சம் இப்ப பிரம்மா எப்படி பகவானுடைய அவதாரத்தை தவறா எடுத்துக்கிட்டாரோ அதே மாதிரி இவங்களும் ஒரு தவறா எடுத்துக்கிட்டாங்க. கண்ணபிரான் 3 பேர். அதனாலதான் கோயில் தலைவாசல கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு இது வந்து ஒரு உபநேஷன்ல படிச்சேன். ரொம்ப அழகா வந்து அந்த ஆச்சாரி ரொம்ப அழகா கொடுத்துருக்கிறார். அந்த ஸ்டோரியை வச்சு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா, கண்ணபிரான் வந்து துவாரகையில ஆட்சி செய்யும் போது அர்ஜுனன் வந்து பகவானை தரிசிக்க போறார். அப்ப போகும்போது அங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அரண்மனையில பகவானும் இவரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு அந்தனர் ஓடியாடுறாரு. வந்துட்டு பகவானை திட்டுறாரு. எது திட்டுறாருன்னா, அவருடைய ஒரு குழந்தையும் வந்து பிறந்த உடனே காணாம போயிடுது. ஒரு குழந்தை பிறக்குது, உடனே காணாம போயிடுது. இந்த மாதிரி போயிட்டே இருக்கு, நீ என்ன அரசாட்சி ஆள்ற அப்படின்னு சொல்லிட்டு பகவானை திட்டுறாப்புல அந்த அந்தனர். இவருக்கு அர்ஜுனனுக்கு என்னடா பகவான கிருஷ்ண பரமாத்மாவே இவரு பேசுறானே அப்படின்னு, பொறுங்க என்னங்க விஷயம் அப்படின்னு. அத போங்க, ஒரு முறையை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு. நீங்க சொன்னீங்களான்னு அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. நான் சொன்னேங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனே நான் சொன்னேன். அந்த குழந்தை காணாத போச்சுன்னு உடனே கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனா கண்ணபிரான் சைலண்டா இருக்காரு. 2வது குழந்தை பிறகு அதே மாதிரி காணாத போச்சு. அப்பயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதுக்கும் ஒன்னும் ஸ்டெப் எடுக்கல அவரு. 3வது குழந்தை பிறந்தது, அதுவும் ஸ்டெப் எடுக்காம விட்டாரு. இப்படியே 5 குழந்தைகளை இப்ப காணாத போயிடுச்சுங்க. பிறக்குது, கையில வச்சுட்டு இருக்கேன், டக்குன்னு மறைஞ்சு போயிடுது. அப்படிப்பட்ட ஊர்ல நான் வந்து இவர் அரசாட்சி ஆள்றாரு இவரு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா சொல்றான். சொன்ன உடனே பகவான் அப்படியே கம்முன்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாரு. உடனே அர்ஜுனன் சொல்றான், சரி இது வரைக்கும் நடந்ததை விட்டுரு, நான் அடுத்த குழந்தை உண்டாகும் போது சொல்லு, நான் அந்த குழந்தை நான் காப்பாத்துறேன், கிருஷ்ணனை ஒண்ணும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே அர்ஜுனன் சொல்றான். சொன்ன உடனே சரி, நீங்களாவது எனக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றேன், கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த அவனுடைய மனைவிக்கு குழந்தை கரு உண்டாகுது. குழந்தை பறக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்போ உடனே போய் அந்த அர்ஜுனனுக்கு சொல்றான். அந்தனர் போய் சொன்ன உடனே அவரும் அர்ஜுனன் என்ன பண்றாரு, ஒரு வில்லாலேயே ஒரு கோட்டை கட்டிடுறாரு. அந்த வீட்டை சுத்தி ஒரு கோட்டை கட்டி அவரும் காவல் காக்குறாரு. காத்துட்டு இருக்கும்போது குழந்தையும் பிறந்துடுச்சு. அந்த பிரசவம் பார்த்த அந்த தாய்மார்கள் அந்த குழந்தைய அவர்கிட்ட கையில கொடுக்குறாங்க. அர்ஜுனனும் பக்கத்துல தான் இருக்கிறார். திருப்பி அந்த குழந்தை மறைஞ்சு போகுது. உடனே அவருக்கு அந்தனருக்கு கோவம்னா கோவம், அப்படிப்பட்ட கோவம். ஏயா
கண்ணன் தான் அந்த வேலை தில்லாலங்கடி வேலை பார்த்துருந்தான். நீ இந்த மாதிரி பண்றியா, உன்னை நம்புறது பேசாம அவரும் நம்பியிருக்கலாம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஒரு மாதிரி வையிறான். அந்த அஞ்ச பிறகு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் என்ன பண்றான், இந்த தவறு நான் தான் காரணம். ஒருவேளை அவரு இருந்தாருன்னா கண்டிப்பா அந்த குழந்தைய காப்பாத்திருப்பார். நான் வரேன்னு சொல்லிட்டு வீம்புக்கு கடைசியில அந்த குழந்தைய மறைஞ்சு போச்சு, இதுக்கு நான் தான் காரணம், நானே தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, அவரு மாய்த்துக்கு போறார் அர்ஜுனன். அப்போ உடனே பகவான் அவர் அர்ஜுனா அவசரப்படாத அப்படின்றாரு. சொன்ன உடனே என்ன கிருஷ்ணா அப்படி சொல்றீங்கன்னு, வா அந்த அவ பேர் வந்துச்சு இல்ல, வா நான் எனக்கும் அவ பேர் தான் உனக்கும் அவ பேர் தான், சரி வாங்க 2 பேரும் வாங்கன்னு சொல்லிட்டு 2 பேருமே அவர் ரதத்துல ஏத்தி வச்சுக்கிட்டு சக்கரத்தை முன்னாடி போக சொல்லிட்டு அதோட வெளிச்சத்திலேயே அந்த ரதத்தை ஓட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு தேர் ஓட்டிக்கிட்டு சொல்லிடுறாரு. உடனே ரதம் போயின்னு இருக்கு. எங்க போகுது, வைகுந்தம் போகுது. வைகுந்தத்துல போன பிறகு பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் மேல பகவான் படுத்துன்னு இருக்கார். இதே கண்ணபிரானோட உருவத்துல படுத்துன்னு இருக்கார். அங்க ஸ்ரீதேவியும் இருக்கிறாங்க, தேவியும் இருக்கிறாங்க, நீலதேவியும் இருக்கிறாங்க, 3 பேருமே இருக்கிறாங்க. அப்போ கண்ணபிரான் வந்திருக்கிறத பார்த்த உடனே அங்க அந்த உருவத்துல தான் கண்ணபிரான் அங்க அதே உருவத்து தான் அங்க ஆதிசேஷன் மேல படுத்துன்னு இருக்காரு. இவங்க 3 பேருமே பாக்குறாங்க. பார்த்த உடனே அவரை சொல்றாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவியும் நீலதேவியும் குழந்தையாக இருக்கிறேன்னு நினைச்சேன், ஆனா அதே மாதிரி உருவம்லாம் அப்படியேதான் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஏன்னா நீங்க மனிதனாக தோர்ந்துருக்கீங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏளனம் பேசுறாங்க. இவங்க 2 பேருமே கண்ணபிரான் வந்திருக்கும் போது ஏன்னா ஒரு லைட்டா புன்னகைச்சு ஒரு ஏளனம்னா கிண்டல் பண்ற மாதிரி இல்ல, ஒரு மாதிரி நெக்கிலா பாக்குறாங்க, ஒரு கிண்டலா பாக்குற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க. இது மகாலட்சுமிக்கு தெரிஞ்சதுனால என்ன பண்றாங்க, நீ மனிதனை போல அவதரித்தாலும் உன் திருமேனி சாதாரண மனிதனை உடலை போல பஞ்சபூதங்கள் ஆக்கப்பட்டது அல்ல, பஞ்ச சக்தியின் ஆக்கப்பட்ட திவ்ய திருமேனி கட்டுவிட்டேன், உன்னை இங்க வரவழைத்தேன், அது கண்டாலே இந்த அந்தனரின் பிள்ளைகள் இங்க கொண்டு ஒழித்து வைத்தேன் என்றால் மகாலட்சுமி. அந்த குழந்தை எல்லாமே மகாலட்சுமி தான் மறைச்சு வச்சாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஸ்ரீதேவி, மூதேவி, நீலதேவி இவங்க 3 பேருமே பகவானு சாதாரண உருவம் தான் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதனால அவங்களுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக தான் நான் இந்த வேலையை பண்ணேன், அதனாலதான் அந்த குழந்தைய மறைச்சேன், நீ கூப்பிட்டா வரமாட்டேன்ற பகவானே, அதனாலதான் இங்க வர வச்சேன், அதனால அந்த அந்தனரையும் சேர்த்து வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி சொல்றாங்க. அப்பதான் இவங்க 3 பேருக்குமே புரிஞ்சுது. இப்படி பிரம்மாக்கு எப்படி அது புரியாம இருந்ததோ அதே மாதிரி இவங்களுக்கு புரிய வச்சாங்க மகாலட்சுமி தாயார், கனகவல்லி தாயார். அதுதான் ரொம்ப அழகா ஒரு அதாவது என்ன சொல்றது, இந்த ஸ்டோரிய பாத்தீங்கன்னா மகாலட்சுமியே செஞ்சதுனாலதான் பஞ்சபூதங்களால இந்த உடலை இதுல திவ்ய மங்க திருமேனி தனது விருப்பத்தால் எம்பெருமான் எடுத்துக்கொண்ட அவதாரத்தால் அவன் சுயம்புன்னு சொல்லிட்டு அவருக்கு அது பகவான் சுயம்புன்னு சொல்லும் போது பகவானுடைய நாமம் தான் அது. அதோட அவதாரத்துக்கான இந்த விளக்கத்தை கொடுக்கிறார். இதான் நம்மாழ்வார் ஒரு பாட்டை இத நம்மாழ்வார் இந்த பாட்டு பாடியே அப்படியே விழுந்துருவாராம். இந்த பாசரம் பண்ணுவார், இந்த பாசரம் பண்ணி அப்படியே விழுந்துருவார். 6 மாசம் வரைக்கும் மூச்சு திறக்க அப்படியே கிடப்பாராம். நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவே பாத்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் தான் விழுந்துருந்தார். மூச்சு அப்படியே பகவான் நினைச்சே கீர்த்தனை பண்ணி நடனம் ஆடி அப்படியே 6 மணி நேரத்துல எங்க விழுந்திருந்தார், பூரி ஜெகநாத் கோவில்ல விக்கிரகத்துக்கு முன்னாடி விழுந்து கிடந்தார். இன்னும் அந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த இடத்த யாருமே மிதிக்க மாட்டாங்க, கால் மிதிக்க மாட்டாங்க அந்த இடத்துல. அந்தனரே அந்த உள்ள பூரி ஜெகநாத் கோயில உள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா அந்த இடத்த விலகிதான் போவாங்க அந்தனர்கள். ஏன்னா அங்க நம்ம நின்று பார்க்க மாட்டோம், உடையாந்துருவோம், அவ்வளவு ஜனங்கள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பகவான் சைத்தன்யர் விழுந்த இடம் அது. அப்படியே பிரமிச்சு போயிடுவார், விழுந்து 6 மணி நேரம் மூச்சு பேச்சு இல்லாம. ஆனா நம்ம ஆழ்வார் பாத்தீங்கன்னா 6 மாசம் மூச்சு தெரியாம விழுந்துட்டாராம் இந்த நிலையை பாராயணம் பண்ணி. அது பாடுறாரு பாருங்க, இடையின்றி ஒரு நாளே போத்தெழியும் எல்லா குலமும் கழிய படர்குல புகழும் பார்த்தனும் வைதீகனும் உடனொன்று தின்னோர் கடல் சுட்டெறிய நின்று தன்னுடன் சேதியில் வைதீகன் பிள்ளைகள் உடலிடும் கொண்டு கொடுத்தவனே பற்றி
ஒன்றும் துரியேனே என் திருவழிமொழியில் பாடியுள்ளார். அந்த மாதிரி அழகா திருவாயில ரொம்ப அழகா பாடியுள்ளார் நம்ம ஆளு. மகாலட்சுமி அந்த குழந்தைகளை மறைச்சு வச்சு பகவானுடைய அவர் அந்தரங்க சக்தி, அதாவது அந்தரங்க சக்தி யோக சக்தி மூலியமா பகவான் அவதாரம் கொடுத்துருக்காருன்ற ரொம்ப அழகா மூதேவிக்கும் பூதேவிக்கும் ஸ்ரீதேவிக்கும் பூதேவிக்கும் நீலதேவிக்கும் அந்த விளக்கத்தை கொடுத்துக்கிறார் தாயார். எது சொல்ல வரேன்னா பகவானுடைய அவதாரங்கள் அப்படிப்பட்ட அவதாரங்கள். இன்னும் கூட பாத்தீங்கன்னா இன்னொரு கதை கூட சொல்லலாம். அந்த கதைக்கு இது அடுத்த ஸ்லோகத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லலாம். அதை ஹரே கிருஷ்ணா. அதுதான் நாம் சாதாரணோ தர்ம சவிசேஷம் ச யாத்ருஷः ஸ்ரேணீனாம் ராஜசீனாம் ச தர்ம கிருஷ்ணேஷு ஜீவதாம். மொழிபெயர்ப்பு: மனித சமூகத்தின் பொதுவான சமய ஒற்றுமைகளை ஏற்படுத்தக்கூடியது என்னவாக இருக்கும்? மேலும் மக்களின் வர்ணாசிரம கடமைகளை பற்றியும் சமூக மற்றும் அரசாளும் பிரிவினை பற்றியும் துன்பத்தில் உள்ளவனுக்குரிய மத கடமைகளையும் தயவு செய்து விவரிக்க வேண்டும். பொருளுரை: மனித குலத்திற்கே பொது சமயமாக இருப்பது பக்தி தொண்டாகும். பக்தி தொண்டில் மிருகங்களையும் கூட இணைத்துக் கொள்ளலாம். பகவான் ஸ்ரீராமரின் மிகச்சிறந்த பக்தரான ஸ்ரீ ஹனுமான் இவ்விஷயத்தில் மிகச்சிறந்த உதாரணம் ஆவார். ஏற்கனவே நாம் விவாதித்திருப்பதை போல் பகவானின் உண்மையான பக்தருடைய வழிகாட்டலின் கீழ் ஆதிக்குடி மக்களும் மிருகங்களும் இருப்பார்களானால் இவர்களையும் கூட பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த முடியும். ஸ்ரீ நாரத முனியின் வழிகாட்டலால் காட்டிலுள்ள ஒரு வேடன் மிகச்சிறந்த ஞானம் பெற்று பகவத் பக்தராக மாறினார் என்ற வரலாறு ஸ்கந்த புராணத்தில் இருக்கிறது. எனவே பகவானின் பக்தி தொண்டானது ஒவ்வொரு ஜீவராசியாலும் சமமாக பகிர்ந்து கொள்ள கூடியது ஆகும். வெவ்வேறு நாட்டு சூழ்நிலைகளையும் வேறுபட்ட பண்பாட்டு சூழ்நிலைகளையும் மையமாக கொண்ட மத ஒற்றுமையானது மனிதனின் இழிவான மதமல்ல, மாறாக அது பக்தி தொண்டிற்கு உரிய அடிப்படை கொள்கையாகும். ஒரு குறிப்பிட்ட மத கொள்கை பகவானின் பரமான நிலையை ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அதனை பின்பற்றுபவர்கள் ஒரு குறிப்பிட்ட மத தலைவரால் வரையறுக்கப்பட்டுள்ள ஒழுக்க விதிகளுக்கு கீழ்ப்படியத்தான் வேண்டும். அத்தகைய மத பிரிவின் தலைவர் ஒருபொழுதும் பரமான தலைவராக இருக்க முடியாது. ஏனெனில் சூழ்நிலைகளால் அனுமானிக்க பெற்ற அத்தகைய தலைவர் ஒருவர் சில தவங்களை மேற்கொண்ட பின் தலைமை பதவிக்கு வருகிறார். ஆனால் ஒழுக்க விதிகளை பின்பற்றுவதன் மூலமாக தலைவராக வரவேண்டிய அவசியம் பரமபுருஷ பகவானுக்கு இல்லை. ஜீவாதார கொள்கையை பின்பற்றும் வர்ணாசிரம கடமைகளும் கூட பக்தி தொண்டின் கொள்கைகளையே சார்ந்திருக்கின்றன. ஒருவன் தனது வர்ணாசிரம கடமையின் பலன்களை பகவானின் பக்தி தொண்டிற்காக அளிப்பதன் மூலமாகவே வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவத்தை அடையலாம் என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவானின் பக்தி தொண்டிற்கு உரிய விதிகளை பின்பற்றும் மக்களை ஒருவராலும் ஒரு பொழுதும் கஷ்டத்தில் ஆழ்த்திவிடவே முடியாது. இதனால் கஷ்டப்படும் மதம் ஆபத் தர்மம் என்று கேள்விக்கு இடமில்லை. மிகப்பெரிய அதிகாரியான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் இப்புத்தகத்தில் விளக்கப்பட இருப்பதை போல் பகவானின் இந்த பக்தி தொண்டு வேறுபட்ட தோற்றங்களில் அளிக்கப்பட்டாலும் இதை தவிர வேறொன்றும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப ஃபாஸ்டா படிச்சிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாங்கன்னா மனித சமூகத்தின் பொதுவான அதாவது சமய ஒற்றுமைகளை ஏற்படுத்தக்கூடிய என்னவாக இருக்கும் அப்படின்னு பரிசுத்த கேள்வி கேட்கிறார். மேலும் மக்களின் வர்ணாசிரத்தை பற்றியும் கடமைகளை பற்றியும் சமூக மற்றும் அரசாங்கம் பிரிவினை பற்றியும் துன்பத்தில் உள்ளவருக்குரிய மத கடமைகளை பற்றியும் தயவு செய்து தெளிவாக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப அழகா ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இதுலயும் 3 விதமான கேள்வி கேட்கிறார். மனித சமூகத்தின் பொதுவான சமய ஒற்றுமைகளை ஏற்படுத்த, இது நம்ம ஏற்கனவே படிச்சோம். வர்ணாச தர்மத்தை, அதாவது 3வது அத்தியாயத்துல கர்மயுகத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில சொன்ன மாதிரி யாக சக்கரம் மூலியமாக அந்தந்த கடமையை அந்த சமுதாய ஒற்றுமையோடு செய்யணும்னு சொல்லப்படும் இல்லைங்களா? பிராமணன் தன்னுடைய கடமையை செய்யணும், சத்திரன் தன்னுடைய கடமையை செய்யணும், சூத்திரன் தன்னுடைய கடமையை செய்யணும், வைசியம் அந்த கடமையை செய்யணும். அப்போ அது சமுதாய ஒற்றுமை. அப்பதான் அந்த ஒற்றுமை இருக்கும். நான் பெரியாள் நீ பெரியாள்னா முடிஞ்சு போச்சு கதை.
இல்லைங்களா? இதுல ஏற்றத்தாழ்வு இப்பவும் இருக்கு பாருங்களேன். இப்பவும் நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிரிவினை, ஜாதி பிரிவினை வச்சுப்பாங்க. நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது, தலைவாசல் வரக்கூடாது, பின்வாசல் வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, அங்க வரக்கூடாது, தொடாத, இது பண்ணாத. இப்ப கூட அந்த நடந்துதான் தான் இருக்கு. இதெல்லாம் அதனால தான் வந்து அதர்மம் அதிகமாகுது. காரணமே அதுதான். மனுஷனை வந்து எல்லா ஜீவராசி இதுலயும் பரமாத்மா இருக்கிறாரு, பகவான் இருக்காரு, இல்லைங்களா? புழு பூச்சி கூட இருக்கிறது பகவத்கீதை படி. பகவத்கீதை படிச்சுட்டு பாராயணம் பண்றவங்களே அந்த செயல் செஞ்சிருந்தது. பாராயணம் கோவில்ல போய் உட்காந்து பாராயணம் பண்றவங்களே அந்த அந்த காரியத்தான் பண்றாங்க. நீங்க கிட்ட வராத, தொடாத, இது பண்ணாத, அது பண்ணாத, கோவில் சேர்க்காத, இதெல்லாம். அது நம்மளுடைய ரொம்ப அழகா ஸ்ரீ சம்பத் ஆச்சாரி ரொம்ப அழகா வந்து என்ன பண்றாரு பாருங்க. வந்து எல்லா ஜாதிகாரும் எல்லா தாழ்ந்த ஜாதி இந்த ஜாதி எல்லாம் கிடையாது. எல்லாருமே கோவில்ல வந்து பகவானுக்கு தரிசனம் பண்ணணும், பணிவடை பண்ணணும் அப்படின்றது ரொம்ப அழகா வந்து நம்ம ஸ்ரீசம்பல் ஆச்சாரி ரொம்ப அழகா செஞ்சார், இல்லைங்களா? இன்னொரு ஆச்சாரி ஒருத்தர் இருக்கிறார், அவரை பத்தி பார்ப்போமா கொஞ்சம். அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏகநாதர் சொல்லுவாங்க. அவர் ஏகநாதர், அதாவது பைத்தியனியபுரம் சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்துல வாழறார். அவர் ஒரு ஆக்சுவலா ஒரு அந்தனர் தான். அவர் ஒரு அந்தனர். அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு சீடன் ஒருத்தர் இருக்கான், தொண்டு பண்ணிட்டு இருப்பார். ஒரு சீடன் வந்து தொண்டு பண்றாரு. அந்த சீடன் வந்து பாத்தீங்கன்னா அவன் பேர் வந்து காண்டியன். அவன் பேர் வந்து காண்டியன். அப்போ அவருக்கு அந்த ஏகநாதருக்கு வந்து என்னன்னா, தந்தைக்கு வந்து காரியம் பண்ணணும். அதாவது வருஷம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது பண்றோம், தவசம் கொடுக்கணும். அதனால அந்த பண்டிகை வருது, அதனால வந்து எல்லாரும் அந்த நிலையில வீட்டுக்கு வர வச்சு பிரசாதம் ரெடி பண்ணி நம்ம கொடுக்கணும், அதனால சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றோன்னு சரின்றா. அவரும் சிசி என்ன பண்றாப்புல, சரி ஓகே கண்டினியூ சொல்றேன், சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அந்த நாள் வந்தது கரெக்டா. அந்தனருக்கு எல்லாரும் சொல்லியாச்சு, எல்லாரும் அவங்க வரத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க, ரெடியா இருக்கிறாங்க. அதுக்குள்ள இவங்க நம்ம சமையல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்கு எல்லாம் பிரசாதம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு ஏகநாதர். ரொம்ப அழகா அவர் கையாலே பிரசாதம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப எல்லாருக்கும் பலாப்பழம் இதெல்லாம் வாழ்ந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லும் போது, அவர் கூட கீழே வேலை செய்யற ஒருத்தன் வந்து சாம்புவன் சொல்லிட்டு ஒருத்தன். அப்போ சாம்பவன்ட்ட சொல்லி விடுறார், நீ போய் பலாப்பழம் எடுத்துட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. போனவன் திரும்பி வரவே இல்லை, சாம்பவன் திரும்பி வரவே இல்லை. அப்புறம் ஏகநாதருக்கு இங்க எல்லாம் சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, பலாப்பழம் வரல. நம்ம பலாப்பழம் வந்து எல்லாரும் கொடுக்கணும்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம், கடைசியில் அது வராது போச்சு. சரி அவனை போய் பார்த்து வரலான்னு சொல்லிட்டு போய் சாம்பவனை போய் பார்க்க போறாரு. இப்போ போகும்போது அந்த வீட்டு வாசல் போகும்போது ஒரு குழந்தை குரல் கேட்குது. என்ன கேக்குதுன்னா, அந்த குழந்தை சொல்லுது, அந்த பையன் அந்த அந்த சாம்பவனோட குழந்தைங்க சொல்லுதுங்க, அப்பா அந்த அந்தன வீட்டு இருக்கே நாங்கள் சென்று மூர்ந்து பார்த்தோம், உள்ள சமைக்கப்பட்ட உணவு அவ்வளவு நறுமணம் வீசுகிறது. அந்த உணவு சமைக்கிறாங்க, அவ்வளவு ஸ்மெல் அவ்வளவு அற்புதமா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கூட எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் வந்து சாம்பவன்ட்ட கேக்குது. அப்போ சாம்பவன் சொல்றான், அதெல்லாம் கிடையாது, அவங்க அந்தனர்கள், நமக்கு அதெல்லாம் கொடுப்பன கிடையாது, நம்ம சாப்பிட முடியாதுடா, அதெல்லாம் முடியாது, அந்த மாதிரி ஆசையெல்லாம் வச்சிருக்காதீங்க அப்படின்னு சாம்பவன் சொல்றான். உடனே பிள்ளைகள் வந்து அப்படியே இதை வந்து இவர் கேட்கிறார், யாரு ஏகநாதருக்கு வெளியிருந்து கேட்கிறாரு. இது இல்லாம வந்து அந்த குழந்தைங்க வேற அந்த ஸ்மெல் வேற சக் பண்ணிச்சிங்க, சுவாசிச்சிங்க. ஒரு யாராவது அந்த சமையல் அதை பகவானுடைய பிரசாதம் ரெடி பண்ணி தன்னுடைய மூதாதையரை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைங்க அந்த ருசியை பார்த்துருச்சு, மூக்கால ருசியை பார்த்துருச்சிங்க. அதனால அந்த பிரசாதத்தை பகவானுக்கும் ஆஃபர் பண்ண முடியாது, தாய் தந்தருக்கும் ஆஃபர் பண்ண முடியாது, முன்னோர்களுக்கும் பண்ண முடியாது. அதனால இந்த குழந்தைங்களாவது சாப்பிட்டோம் அந்த பிரசாதத்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த குழந்தைங்களை கூட்டும் போயிட்டு அந்த உணவெல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கு ரொம்ப அழகா அந்த குழந்தை அந்த உணவெல்லாம் சாப்பிட்டுச்சுங்க. சாப்பிட்டுட்டு திருப்பியும் ஏகநாதர் சொல்றாரு காண்டியன்கிட்ட, காண்டியன் நம்ம திருப்பும் நாம வந்து பிரசாதம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு திரும்ப என்ன பண்றாங்க, போய் குளிச்சுட்டு சுத்தமா குளிச்சுட்டு திருப்பும் வந்து பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்றாங்க. அதை ஆஃபர் பண்ணிட்டு அவங்க முன்னோர்களுக்கு செய்யணும் இல்லையா, ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப பண்ணிட்டு இருக்கும்போது அந்தணர்கள் வராங்க. அந்தணர்கள் வந்து சொல்றாங்க, உன் சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றான். அந்தணர்கள் எல்லாருமே, அந்த ஊர் உள்ள எல்லா அந்தணர்களும் சொல்றாங்க. ஏன் அப்படின்னு, ஒரு கீழ் ஜாதி உள்ள பையனை வீட்டுல கொண்டாந்துட்டு
பகவானுக்கு படையல் பண்ணாம அந்த பிரசாதத்தை நீ வந்து அவனுக்கு கொடுத்தே இல்லையா, அதனால அவங்க வீட்டுக்கு வர தகாது, நாங்க வரமாட்டோம், யாருமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வரமாட்டேன்னு சொல்றது மட்டும் இல்லாம அவரு விலக்கியே வச்சிடுறாங்க, ஊர் விட்டே விலக்கி வச்சிடுறாங்க. அப்போ தகைச்சு போய் நிக்கலாம் ஏகநாதர், செய்ய தெரியாம அப்படியே முடிச்சு நிக்கலாம். அப்போ அவருடைய சிஷியன் காண்டியன் சொல்றான், கவலைப்படாதே, நம்முடைய பாண்டரங்க இருக்கும்போது நமக்கு என்ன பயம் அப்படின்னு காண்டியனே சொல்றான், சிஷியன் சொல்றான். உடனே பாண்டரங்க அப்படியே தகைச்சு போய் நிக்கிறான். சரி ஓகே, நம்ம பகவானை தியானம் பண்ணுவோம், பகவானை தியானம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு உடனே அவர் தியானிக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா அதை தியானம் பண்ணும்போது அவருடைய தியானத்துல யார் யார் வராங்க பாருங்க, எல்லா கடவுளும் வராங்க உள்ளார. அவர் அந்த சாப்பிட்றதுக்கு எல்லா அந்த தியானத்துல பண்ணும்போது எல்லாரும் சாப்பிட வராங்க. அங்க யார் யார் வராங்க பார்த்தீங்கன்னா விநாயகர் வரார், சிவபெருமான் வரார், இந்திர வரார், எல்லாருமே வராங்க. வந்து அந்த உணவை உட்கொள்ள வராங்க. அது அப்படியே அவரு அப்போனே இவர் திருப்தி அடைஞ்சிடார். சரி ஓகே, பகவானே வந்து சாப்பிட்டாரு, எனக்கு என்ன இனி பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஆயிட்டார். ஆனா இந்த அந்தணர்களுக்கு நம்ம என்ன செய்யுது, அவங்க வந்து நம்மளை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த அந்தணர்களை கூப்பிட்டுக்கிட்டு நாம காசிக்கு போயிட்டு ஒரு முக்கிட்டு வரலாம் அப்படின்னு காந்திகிட்ட சொல்றாரு ஏகநாதர். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, காண்டியன், ஏகநாதர், அப்புறம் வந்து அந்தனர், இங்க எல்லாமே சேர்ந்து காசி கிளம்புறாங்க. காசியில போய் நீராடுறாங்க. நீராடிட்டு வெளியே வரும்போது அப்ப அந்தனர் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் பக்கத்துல இருக்கிறாங்க, எல்லாம் கும்பலா இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆளு அந்த இடத்துல ஓடியாந்து கேட்கிறாரு, ஐயா உங்க பேர் ஏகநாதரா அப்படின்னு. ஆமாங்க, என் பேர் தான் ஏகநாதர், என்ன விஷயம் அப்படின்னு. ஒன்னில சுவாமி, எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு உடம்பு ஃபுல்லா தொழுநோய் இருக்கு, இந்த தொழுநோய் போகணும்னா உங்க பேரை சொல்லி பைத்தியநீர்ல அந்த கிராமத்துல இருந்து ஒருத்தர் வருவார், மகான். அவரு அந்த மகானோட அவர் வந்து ஏழை அதாவது தாழ்ந்த ஜாதி உள்ள பிள்ளைகளுக்கு பிரசாதம் கொடுத்தனால ஊரே ஒதுக்கி வச்சுட்டாங்க அவரை. அப்படிப்பட்ட மகான் அவரை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா பகவானே அந்த பிரசாதத்தை வந்து உண்ணாரு. அப்படிப்பட்ட மகான் கிட்ட இருந்து அவர் செஞ்ச புண்ணியத்துல ஒரு 3ல் 1 பங்கு, அதாவது கால்வாசியா கொஞ்சமா கேட்டு அந்த புண்ணியத்தை கேளு, அவர் கொடுப்பாரு. அவரு கொடுத்தாருன்னா அந்த உன்னுடைய தொழுநோய் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கனவுல வந்து பகவான் சொன்னாரு. இது இல்லாம ஒரு ஆச்சாரியும் நீங்க சொன்னாரு அப்படின்னு. உடனே இவரு ஏகநாதர் என்ன சொல்றாரு, பகவானும் உன் கனவுல வந்து சொல்லியிருக்காருன்ற, அதே மாதிரி அந்தனர் ஒரு ஒரு மகானும் சொல்லியிருக்காருன்ற. நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் என்னுடைய எல்லா விதமான புண்ணியத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கொடுக்குறாரு. அது தொழுநோய் அப்படியே கம்ப்ளீட்டா சரியாயிடுது. அப்போ இந்த அந்தனர்லாம் பாக்குறாங்க, பார்த்துட்டு அப்படியே தகைச்சு போய் நிக்கிறாங்க. அவர் காது பட எல்லாமே நடக்கும். அவரு கண்ணால எழுத்தாப்புல பாக்குறாங்க, பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தகைச்சுறாங்க. நான் சொல்றாரு, நான் செய்த பாவம் என்றும் என்னோடும் இருப்பவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், இது புண்ணியம் என்று அவருக்கு காதில் விடும்படி நீ சொன்னதற்கு நன்றி, கால் பகுதி இல்ல முழுதுமே தரேன் அப்படின்றான் ஏகநாதர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஒரு பாண்டரங்கன் கோவில்ல உடைய விக்கிரகத்துல இந்த லீலை முடிஞ்சு கொஞ்ச நாள் பிறகு விக்கிரகத்துல அப்படியே ஒரு மாதிரியா டல், அந்த தேஜை வந்து கம்மியாயிடுச்சு, பகவானுடைய விக்கிரகத்துல உள்ள தேஜை கம்மியாயிடுச்சு. அப்போ உடனே பார்த்தாங்க, இது என்ன இந்த மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு, சரி ஏதாவது நம்ம வந்து கோவிலுக்கு வந்து நம்ம யாகம் எல்லாம் பண்ணி அந்த கலசத்தை கொஞ்சம் நம்ம ஒளிர் விட்டலாம், தேஜை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அவர் தான் அதெல்லாம் செய்யறாங்க. அப்போ அந்த பண்டிதரோட கனவுல வந்து ருக்மணி தாயார் வராங்க. ருக்மணி தாயார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க, அவரது விக்கிரகம் மட்டும்தான் இங்கு உள்ளது, அவர் பைத்தியநேபுரத்தில் உள்ள ஏகநாதர் வீட்டில் ஒரு சீடனாக உள்ளார் அப்படின்னு ருக்மணி தாயார். எங்க, அதாவது ஏகநாதர் வீட்டுல சிஷியனா இருக்கிறது யார் தெரியுங்களா, பகவான் தான்.
அதனால அவரை போய் முதல்ல போய் இது பண்ணுங்க, அவரை போய் கூப்பிடுவாங்க முதல்ல. அப்பதான் வந்து இந்த பாண்டரங்கன் கோவிலுக்கு ஸ்ரீரங்க பகவானுடைய விக்கிரகம் பொலிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயார் ருக்மிணி தாயார் வந்து கனவுல வந்து சொன்ன உடனே நேரா ஓடுறாங்க. எங்க அங்க இவரு ஏகநாதர் வீட்டுக்கு உடனே அங்க போன்னு சொல்றாங்க. அந்த காண்டியினை கண்டறிந்து, அதாவது பாருங்க, ஏகநாதர் இல்லத்தில் சென்ற பண்டிதர் அந்த காண்டியினை கண்டறிந்து அவன் காலில் விழுந்து, பாண்டுரங்கா போதும் உன் நாடகம், தயவு செய்து கோவிலுக்கு வந்து விடு என்று மண்டாடினார். உடனே காண்டியன் ஏகநாதனின் பூஜை அறைக்குள் ஓடி போய் மறைந்தான். பாண்டுரங்கன் கோயில் உள்ள திருமேனியுடன் ஐக்கியமானான். இன்னும் அந்த கோவில்ல ரொம்ப விசேஷம் பாண்டுரங்கன் கோயில். இதுவும் ஆந்திர பிரதேசம் இருக்கு. இது வந்து இந்த முகலாய பேரரசு அவுரங்கசீப் இருக்கும்போது நடந்த விசேஷம். இதுவும் ஒரு இதுல படிச்சேன், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோவில். தன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாமல் கோவிலை விட்டு சென்ற சீடனாக வந்து தன்னுடைய இறைவன் உருவாடி தனக்கு பணிவிடை செய்த எண்ணி மகிழ்ந்தார் ஏகநாதர். அதாவது பகவானை எப்படிதான் லீலையிலேயே பண்றாரு பாருங்க. அதாவது ஏற்றத்தாழ்வுலாம் பகவான் பார்க்க மாட்டார். நம்ம இருந்த ஸ்ரீமத் பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவரே சொல்றார், 3வது அத்தியாயத்திலும் சொல்றார், 2வது அத்தியாயத்திலையும் கொடுக்குறார், ஆத்ம தத்துவத்திலையும் கொடுக்குறார், சாங்கிய தத்துவத்திலையும் கொடுக்குறார், வர்ணாசி தர்மத்திலையும் கொடுக்குறார். 3வது அத்தியாயத்துல பாருங்க ரொம்ப தெளிவா கொடுக்குறார். நீ என்ன செயல்படுறதோ அதான்டா வரணும்ன்ற. நீ பிறப்பால் வரணும், அது உன்னோட புண்ணியம். நீ என்ன செயல்படுறியோ அதான்டா வரணும். நான் பிராமணா போந்துட்டேன், சத்திரியா போந்துட்டேன், வைசியா போந்துட்டேன் முக்கியத்தை இல்லை. நீ என்ன செயல்படுற அதுதான் முக்கியம். அதான்டா உன்னோட வரணும்ன்ற. இது தெரியாம தான் நாம என்ன பண்றோம், நான் தான் வசந்தன் மத்தவனா தாழ்ந்த ஜாதின்றோம். பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? இதான் ரொம்ப அழகா சொல்றது. மனித சமூகத்தின் பொதுவான சமய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது என்னவாக இருக்குன்னு கேட்கிறான். ரொம்ப அற்புதமா கேட்கிறான். ராமானுஜர் எப்படிலாம் எவ்வளவு புரட்சி எல்லாம் பண்ணா இருப்பாரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே. இப்ப என்ன புரட்சி பண்றது? அந்த காலத்துல அப்பயே பண்ணிட்டாரு, அற்புதமா பண்ணிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் நம்மள மறக்கப்பட்டிருக்காங்க, நம்மள மறக்க வச்சுட்டானுங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் அது அந்த 9வது 10வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிக்கலாம், நிறைய சாராம்சம் இருக்கு. படிக்கலாமா? சரி, 19வது பதம் என்ன சொல்லுது பாப்போம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நான் படிக்கிறேன். பதம் 19. தத்வானம் பரிசஞ்ஞானம் லக்ஷணம் கேது லக்ஷணம் புருஷாராதனா விதிர் யோகஸ்ய ஆத்மிகஸ்ய ச. மொழிபெயர்ப்பு. படைப்பின் மூலப்பொருட்கள், அவற்றின் எண்ணிக்கை, அவற்றுக்குரிய காரணங்கள், அவற்றின் வளர்ச்சி, அத்துடன் பக்தி தொண்டின் முறை மற்றும் யோக சக்திகளின் முறை ஆகியவற்றையும் அன்புடன் விளக்குவீராக. பிரபுஜி கொஞ்சமா தான் இருக்குது, அடுத்தது படிக்கட்டுமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. பதம் 20. யோகேஸ்வரைஸ்வர்ய கதிர்லிங்க பங்கஸ்து யோகினா வேதோ பவேதா தர்மானாம் இதிகாச புராண யோக. மொழிபெயர்ப்பு. மகா யோகிகளின் ஐஸ்வர்யங்கள் யாவை? முடிவாக அவர்களால் உணரப்படுகிறது என்ன? பக்குவமடைந்த யோகி எப்படி சூட்சம உடலில் இருந்து தன்னை பிரித்து கொள்கிறான்? இதிகாசம் மற்றும் பிற செயற்கையான புராணங்களில் ஆகியவற்றை உள்ளடக்கிய வேத இலக்கியங்களின் அடிப்படை அறிவு என்ன? பொருளுரை. யோகேஸ்வரா அல்லது யோக சக்திகளின் அதிபதியால் 8 வகையான அற்புத சித்திகளை காட்ட முடியும். அவை அணுவை விட சிறியதாக அல்லது ஓர் இறகை விட லேசாக மாறுதல், விரும்பியது எல்லாம் அடைதல், விரும்பியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லுதல் மற்றும் ஆகாயத்தில் ஒரு கிரகத்தை கூட படைத்தல் போன்றவையாகும். அற்புதமான இந்த சக்திகளில் வேறுபட்ட திறமைகளை கொண்ட பல யோகேஸ்வரர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரிலும் மிகவும் உயர்ந்தவர் சிவபெருமான் ஆவார். சிவபெருமான் மகா யோகி ஆவார். சாதாரண ஜீவராசிகளுக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை அவரால் நிகழ்த்த முடியும். பகவானின் பக்தர்கள் யோக சக்திகளின் முறையே நேரடியாக பயில்வதில்லை. ஆனால் பகவானின் கருணையால் துர்வாச முனிவரை போன்றதொரு பெரும் யோகேஸ்வரர் கூட அவரது பக்தனால் வெற்றி கொள்ள முடியும். துர்வாச முனிவர் அம்பரிஷி மகாராஜனிடம் குற்றம் கண்டுபிடித்து அவரால் அடையப்பெற்ற யோக சித்திகளின் அற்புதங்களை காட்ட விரும்பினார். அம்பரிஷி மகாராஜனிடம் பகவானின் தூய பக்தனாக இருந்தார். இதனால் அவராக எந்த முயற்சியும் மேற்கொள்ளவிடினும் யோகேஸ்வரரான துர்வாச முனிவரின் கோபத்திலிருந்து பகவான் அவரை காப்பாற்றினார். பிறகு துர்வாச முனி அரசரிடம் மன்னிப்பு கோர
வேண்டிய நிரபந்தத்திற்கு ஆளானார். அதை போலவே நிர்பந்தத்திற்கு அரச சபையில் திரௌபதியை நிர்வாணமாக காண விரும்பினார். இவ்வாறாக அபாயமான நிலையில் திரௌபதி இருந்தபோது அளவிட முடியாத அளவுக்கு நீளமான சேலையை அவளுக்கு வழங்கிய பகவான் அவளை காப்பாற்றினார். யோக சக்திகளை பற்றி திரௌபதி எதையுமே அறிந்திருக்கவில்லை. எனவே பெற்றோரின் வலிமையால் குழந்தையுடன் வலிமையுடையதாய் இருப்பதைப் போலவே பகவானின் அளவற்ற சக்தியால் பக்தர்கள் கூட யோகேஸ்வரர்களாக இருக்கின்றனர். குழந்தைகள் எந்த விதமான செயற்கை முறையாலும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயல்வதில்லை. ஆனால் பெற்றோரின் கருணையால் அவர்கள் காப்பாற்றப்படுகின்றனர். அத்தகைய பெரும் யோகிகளின் முடிவான கதியை பற்றியும் அசாதாரணமான சக்திகளை அவர்கள் எப்படி அடைகின்றனர் என்பதை பற்றியும் கற்றறிந்த பிராமணரான சுகதே கோஸ்வாமியிடமிருந்து பரிசித் மகாராஜன் விசாரித்தார். சூஷம மற்றும் ஸ்தூலமான ஜட உடல்களிலிருந்து அவர்கள் எப்படி பிரிகின்றனர் என்பதையும் அவர் விசாரித்தார். அவர் வேத அறிவை பற்றிய கருத்துக்களை கூட விசாரித்தார். பகவத்கீதையில் 15:15 குறிப்பிட்டதை போல பரமபுருஷ பகவான் அறிந்து அவரது உன்னத அன்பு தொண்டனாக மாறுவதற்காகவே வேத நூல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 19, 20 பாருங்க. அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு நிமிஷம். படைப்பின் மூலப்பொருட்கள், அவற்றில் கூறிய எண்ணிக்கை, காரணங்கள், அவற்றின் வளர்ச்சி, அத்துடன் பக்தி தோன்றின் முறை மற்றும் யோக சக்தியின் முறை ஆகியவற்றை அன்புடன் விளக்குவார். திருப்பத்தில் கொஸ்டின் கேட்கிறார். அங்க 2 விதமான கொஸ்டின். இங்க மகா யோகியின் ஐஸ்வர்யங்கள் யாவை அப்படின்னு கேட்கிறார். மகா யோகிகளோட ஐஸ்வர்யங்கள். முடிவாக அவர்கள் உணரப்படுகிறது என்ன? பக்குவமடைந்த யோகி எப்படி சூட்சம உடலிலிருந்து தன்னை பிரித்துக் கொள்கிறான்? இதிகாசம் மற்றும் சேர்க்கையின் புராணங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய வேத இலக்கியங்கள் அடிப்படை அறிவு என்ன அப்படின்னு கேட்கிறார். இது வந்து 4 விதமான கேள்வி கேட்கிறார். அது 2 விதமான கேள்வி, மொத்தம் 6 விதமான கேள்விக்கு இங்க ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகாக இது விளக்கம் கொடுக்கிறார். மகா யோகியின் ஐஸ்வர்யங்கள் பாருங்கள். இதுல இந்த மகா யோகின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா யார் இருப்பாங்க பாருங்க. அதாவது பெருமுனிகள் தானே, ஞானிகள், கர்ம யோகிகள், பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள், இந்த மாதிரி ரிஷிகள் தானே மகா யோகியா இருக்க முடியும் இல்லைங்களா? அவங்க அதாவது ஐஸ்வர்யங்கள் யாவைன்னு கேட்கிறார். அவங்களுடைய ஐஸ்வர்யங்கள் என்ன அப்படின்னு, முடிவாக அவர்கள் உணரப்படுகிறது எது என்ன அப்படின்னு கேட்கிறார். இங்க அதுக்கு ஒரு வசிஷ்டர் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு பெரிய ஞானி தான், அவர் ஒரு பெரிய ரிஷி தான் அவர் இல்லைங்களா? அவர் ஒரு மகரிஷி. அவரு பகவான் மேல ரொம்ப பிரியமா இருப்பார். பகவான் மேல ரொம்ப பிரியமா இருப்பார் வசிஷ்டர். அப்போ அது இல்லாம கண்ணபிரான் கிட்ட ரொம்ப ஈடுபாடு ரொம்ப அதிகம் வசிஷ்டருக்கு. அப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் கண்ணபிரானுக்கு பிடிச்சது எது? வெண்ணெய் தான். அந்த வெண்ணெயிலேயே அந்த வெண்ணெயிலேயே பகவான் கிருஷ்ணருக்கு ஒரு விக்கிரகம் பண்ணி வைக்கிறார். யாரு? வசிஷ்டர். அது மேல ரொம்ப பக்தி அந்த விக்கிரகத்துக்கு மேல. அது இல்லாம அந்த வசிஷ்டர் செஞ்ச அந்த வெண்ணெயால செஞ்ச விக்கிரகம் கரையவே இல்லை, உருகவே இல்லை, அப்படியே இருக்கு, மாறாம அப்படியே இருக்கு. வெண்ணையான அந்த விக்கிரகம் உருகாமலே இருந்தது. அவரு சீடர்களும் எம்பெருமான் எடுக்கும் திருமேனிகள் எப்பொழுதும் மாறுவதே இல்லை. பகவான் எந்த உருவத்துல நாமோ ஒரு மண்ணை வச்சு மணலை ஒரு லிங்கமோ ஒரு உருவத்தை பண்ண முடியுமா? தண்ணி தெளிச்சு அதுல கூடாகி ஒரு மாதிரி கட்டியாக்கி அப்புறமா தான் பண்ண முடியும். பண்ணா பகவான் விக்கிரகம் நம்ம செஞ்சா அப்படியே நிக்குமா? எப்படி லிங்க பெருமா எப்படி நம்ம ராமபிரான் எப்படி ராமேஸ்வரத்துல பண்ணாரோ அப்படி விக்கிரகமா இருக்கோ அதே போலதான். அப்ப அவர் என்ன சொல்றாரு? அவனது பெருமைகள், தாமரை கண்கள், ஞானம், தூய்மை ஆகிய முதலியவனை எப்பொழுதுமே மாறாது மாறாத்தன்மை கொண்டவன் இறைவன் என்று அடிக்கடி சொல்லி அதற்கு எடுத்துக்காட்டாக உருகாமல் இருக்கும் வெண்ணெய் விக்கிரகத்தை கட்டுவார். வெண்ணையால் நான் அமைத்த இந்த விக்கிரகம் கூட உருகாமல் மாறாமல் இருக்குது பார் என்று சொல்லிட்டு தன்னுடைய சீடர்கிட்ட வசிஷ்ட முனிவர் ரொம்ப அழகா சொல்றார். மகரிஷி ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு? வசிஷ்டர் தியானத்துல ஆழ்ந்திருக்கும் போது மாடு மேய்க்கும் ஒரு சிறுவன் என்ன பண்ணிருக்கான், அவர் ஆசிரமத்துல நுழைஞ்சு வசிஷ்டர் எண்ணெய் கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கு இல்லையா, எண்ணெய் அதாவது வெண்ணெய் கண்ணனை கண்டான். அது எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அது வெண்ணையா தான் பார்த்தான், பகவானா பார்க்கல. அந்த சிறுவன் எடுத்து அதை உண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சமா கிள்ளி சாப்பிட்டான். அந்த சிறுவன் கொஞ்சமா சாப்பிட்டான்.
அதை நான் சாப்பிட்டு முடிக்கிற டைம்ல அப்பதான் ஒரு சின்ன பார்ட் மட்டும் அதுக்குள்ள இருந்தது. இவர் என்ன பண்ண, தியானத்துல இருந்து விசிட்டர் வந்து மூச்சு பாக்குறாரு. பார்த்தா மீதி உள்ள பகுதியை விடுங்கி விட்டு ஆசிரமத்திட்டு ஓடிட்டான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் விசிறி அதாவது அவனை துரத்தி கொண்டே சென்றார். அருகில் உள்ள காட்டை நோக்கி அந்த சிறுவன் ஓடினான். அங்கே ஒரு மகிழ மறுத்தடியில் சில ரிஷிகள் தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். தங்கள் தவ வலிமையால் ஓடி வரும் சிறுவனு சாட்சாத் கண்ணபிரான் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். துரத்தி கொண்டு ஓடி வந்த வரிசர், அவனை விடாதீர்கள், பிடித்து கட்டுங்கள் என்றார். அந்த ரிஷிகளும் கண்ணனை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி போட்டார்கள். ஏண்டா, என் கண்ணனை விழுங்கினாயா என்று கோபத்துடன் அவனை பார்த்து கேட்டார் ஈஸ்வர். மாறுதல் இல்லாத இந்த விக்கிரகத்தை பாதுகாக்க இதுதான் என் ஒரே வழி. என் வயிற்றுக்குள் எப்பொழுதும் மாறாமல் உன் கண்ணன் இருப்பான் என்று சொல்லி அவனை புன்னகித்த போது அவன் கண்ணபிரான் என்று வசன் உணர்ந்து கொண்டான். பாருங்க, அதாவது மகா யோகியின் ஐஸ்வர்யங்கள் பாருங்க, எப்படிப்பட்ட ஐஸ்வர்யங்கள் பாருங்க. இப்போ வசரும் மற்ற மகரிஷிலும், கண்ணா, இப்பொழுது இந்த விக்கிரகத்தை நீ விழுங்கிவிட்டால் இனி நாங்கள் எப்படி உன்னை கண்டு தரிசிப்பது என்று கேட்டார்கள். அடுத்த வினாடி 4 திருகங்களோடு திவ்ய ஆயுதத்துடன் கூடிய திவ்ய மங்கள விக்கிரத்தோடு எம்பெருமான் காட்சி கொடுத்தார். விசர் பக்திக்கு உகந்த வெண்ணெய் வடிவில் உருகாமல் இருந்த நான் உங்கள் அனைவரும் பக்திக்கும் உகந்த இந்த தாமோதர நாராயண திருக்கோலத்தில் மாறாமல் எப்பொழுதும் இங்கே எழுந்திருப்பேன், நீங்கள் என்னை தரிசிக்கலாம் என்று எம்பெருமான் இந்த திருத்தலம் தான் நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள திருக்கண்ணக்கூடி. அங்கே ஸ்ரீதேவி பூதேவி தாமோதர நாராயண பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அதாவது மகா யோகியின் ஐஸ்வர்யங்கள் பாருங்க, ரொம்ப அழகா. நம்ம இதெல்லாம் படிப்போம் 9வது 10வது அத்தியாயத்துல இதை பத்தி விளக்கமா படிப்போம். இன்னொரு மகரிஷிகள் வசூலை பத்தி தான் படிச்சோம். துர்வாச முனிவருடையில இருக்கு, அது ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் அடுத்த வாரம் படிக்கலாம். ஓகேங்களா? டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதராய கிருப சிந்தேவ சபஹனானா பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓ ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.